ஹலோ வீவர்ஸ் வணக்கம். வெல்கம் டு புனர்னவா பீரடி யூடியூப் சேனல். இந்த சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வீட்டில் கட்டாயமாக வளர்க்கக்கூடிய ஒரு மூலிகை செடி தான். மூலிகை செடி அப்படின்னோடனே வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் தைலம் யூஸ் பண்ணுவோம். விக்ஸ் யூஸ் பண்ணுவோம், அமிர்தாஞ்சன், சன்டுபாம் ஏதோ ஒரு தைலத்தை நம்ம யூஸ் பண்ணுவோம். பட் அதுக்கெல்லாம் அந்த தைலத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு, டேப்லெட்லாம் போடுறத அவாய்ட் பண்ணிவிட்டு, கோல்டுக்கு, ஃபீவருக்கு, காஃப்க்கெல்லாம் நம்ம தைலம் யூஸ் பண்ணவே கூடாது. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெப்பர் மின்ட் விக்ஸ் தயாரிக்கிறதுல இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பெப்பர் மின்ட் செடியை நம்ம இதை நர்சரியிலே விற்கிது. நான் 30 ருபீஸ்க்கு தான் இதை சின்ன செடியாக வாங்கிட்டு வந்தேன். பட் இந்த மழைனால இது நல்லா அழகாக தொளுத்துருக்கு. இந்த செடியை நீங்கள் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு கிள்ளிட்டு இதை ஸ்மெல் பண்ணால் கூட உங்களுக்கு கோல்டு ரிலீவ் ஆகிறது, தலைவலி சரியாகிறத நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ணலாம். ப்ளஸ் இதில் ஒரு 10 கொத்து இந்த மாதிரி பறித்து அதை நல்லா கசக்கிட்டு அந்த சாறை நீங்கள் நெத்தியில் 10 போட்டிங்கனாலும் தலைவலி சரியாயிடும். இதை வச்சு நம்ம ஆவி பிடிச்சிக்கலாம். ஆவி பிடிக்கும்போது நீங்கள் நார்மலாக எந்த லீஃபுமே இல்லை, தைலம் இலை இல்லை, நொச்சி இலை இல்லை, குப்பை மேனி இலைக்கு எங்கே போய் தேடுறது, இதெல்லாம் யோசிக்கவே வேணாம். இந்த ஒரு செடி நீங்கள் வீட்டில் வளர்த்திங்கன்னா கூட இந்த இலைங்கள்லாம் ஒரு 10 கொத்தை அப்படியே பறித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு, இல்லை ஆவி பிடிக்கிற அந்த ஸ்ட்ரீம் பண்ணுற மிஷின் இருந்தால் கூட நீங்கள் அந்த டப்பாவில் போட்டு கூட நீங்கள் ஸ்ட்ரீம் பண்ணிக்கலாம். இதை ஜஸ்ட்டு இந்த இலையை பறித்து கசக்கி அதை ஸ்மெல் பண்ணால் கூட சும்மா இருக்கும்போது, இப்போது தலை குளிக்கும்போது தலை பாரமாக இருக்கும், கழுத்தெல்லாம் வலி எடுக்கும். அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் இதை ஸ்மெல் பண்ணுறதுனாலே உங்களுக்கு த்ரோட்டு, நேசல், அதுக்கப்புறம் ஈவன் கொஞ்சம் மண்டையில் சளி, தண்ணி இருக்கிறது, இதெல்லாம் ரிலீவ் ஆகிறது. இந்த ஸ்மெல் பவர் மண்டை வரைக்கும் போகிறத நீங்கள் ஃபீல் பண்ணலாம். தைலத்தை நம்ம ஸ்மெல் பண்ணும்போது எந்த அளவுக்கு அந்த ஸ்மெல் நமக்கு பவர் மூளை வரைக்கும் தெரியுதோ, இதே மாதிரி தான் அதுவும் நம்மளுடைய இந்த லீஃப் யூஸ் பண்ணுறதுனாலையும் நம்மளுக்கு த்ரோட், நேசல், அதுக்கப்புறம் மண்டை வரைக்கும் இந்த பவர் போயிட்டு உங்களுக்கு இது கோல்டுலேருந்து ஒரு நல்ல ரிலீவ் கிடைக்கும். இதை குழந்தைங்களுக்கும் நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். இப்போது ஆவி பிடிக்க முடியாது பசங்களுக்கு, தைல இலைலாம் ரொம்ப ஒரு யூக்காலிப்டஸ் ட்ரீ இலை இருக்கு இல்லையா, அது ரொம்ப பவர் அதிகமாக இருக்கும். பட் இது அப்படியெல்லாம் இல்லாமல் ரொம்ப மைல்டாக நல்லாயிருக்கும். ஸோ இதை கட்டாயமாக நீங்களும் வளங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இந்த இதை ஏதோ ஜஸ்ட் வீடியோன்னு பார்த்துடாம இதை வளர்த்து நீங்களும் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இது இருக்கும் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். இதை பாருங்கள் எவ்வளோ ஜூஸ் வருது. ஒரு 10 நிமிஷம் தேய்ச்சா கூட தலைவலி உடனே நமக்கு ரிலீவ் ஆகிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.